உள்ள பார்க்கணும் பார்த்து இப்படி தைக்க பார்க்கணும் சார். ஊர் மாடல் பார்த்து நம்ம நடந்தோம்னா எவ்வளோ தூரம் நடக்கணும். பணம் பிடிக்கல இந்த மாதிரி எப்போ வர்றது வரும் சார் வரும் சார். நம்ம வைக்கணும் முதல்ல இந்தியாவுக்கு வரட்டும். சென்னைக்கு வந்துருச்சு சார். மழை பெய்யுது. சென்ட்ரல் மட்டும் ஆக்சுவலா தருதுல. இந்த சைடு ரோடு இருக்குமோ, ரெண்டு சைடு ரோடு, சென்ட்ரல் வந்து ஆக்சுவலி இறங்கி வந்தோம்ல அதுதான். டிக்கெட்ல 9 தானே போடுது. அங்கேதான் 9. அங்கே 9 அங்கேதான் 9 போட்டு சார். மழை பெஞ்சது அது எக்ஸ்பீரியன்ஸ் சார். மலையம் அது செம்மையா இருக்கும். மலையில நீங்க வெளியிலேயே போகிறீங்க. வீடியோ இல்ல இந்த மாதிரி நல்ல உள்ளதான் எல்லாம் நம்மளை விட்டு கிளம்புறாங்க சொல்லி மழை பெய்யும் சார். மழை பெய்ஞ்சிச்சு ஏழடி. சூப்பர். சார் ஏபி